ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஒரு வழியாக நத்திங் ஃபோன் ஒன்று லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அண்ட் ரிவ்யூ பார்ப்போம். நத்திங் சைட்லேருந்து சவுத் இந்தியாவுக்கு இருக்க எந்த ஒரு சேனலுக்கும் ரிவ்யூ யூனிட்டே கொடுக்கல. ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாமே சவுத் இந்தியாவில் தான் இருக்குது. ஆனால் சவுத் இந்தியா சேனலுக்கு மட்டும் ரிவ்யூ யூனிட் கொடுக்கல. C4A Tech அண்ட் ஃபோன் அருணாக்கு இங்கிலீஷ் சேனல்ன்றனால அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க போல். உடனே நான் நம்ம சேனலை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நமக்கு ரிவ்யூ யூனிட்லாம் கிடையாது. எப்போயுமே வாங்கி தான் ரிவ்யூ போடுவோம். பட் தமிழ் டெக் மாதிரி ஹையர் அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க சேனலுக்கு கூட கொடுக்கல. பட் நம்மளும் ஆர்டர் பண்ணிட்டோம். சீக்கிரம் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வரும். இப்போதைக்கு ஃபோன் கையில் வச்சு ரிவ்யூ சொல்ல முடியலனாலும் மோஸ்ட்டாக எல்லாமே தெரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் கண்டென்ட். இந்த ஃபோன் நேம் மாதிரியே பாக்ஸ்லேயும் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு ஸ்லீக்கான பாக்ஸில் மொபைல் அண்ட் ஒரு C2C கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு டிரான்ஸ்பரண்ட் சிம் எஜெக்டர் டூல், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு டிஸ்பிளே. இதில் 6.55 இன்ச் OLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 120 Hz டிஸ்பிளே. இன் டிஸ்பிளே ஆப்டிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட்டோட ரன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் 60 Hz to 120 Hz வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம பேஸ்ட் ஆன் யூசேஜ் சினாரியோ. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் Gorilla Glass 5 கொடுத்துருக்காங்க. 8.3 mm திக்னஸ், 190 கிராம் வெயிட் இருக்குது. வெயிட் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சாலும் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம ஃபோன் கையில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இவங்க எவ்வளோ நாளாக ஹைலைட் பண்ணி சொன்னது அந்த ரியரில் இருக்க LED லைட்டை பற்றி தான். இதுக்கு பேர் கிளிப் இன்டர்ஃபேஸ்னு சொல்கிறாங்க. இது அவங்க நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நோட்டிஃபிகேஷன் வர்றப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட் வந்து பிளிங்க் ஆகுது. ஆல்சோ கேமரா யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ரெட் லைட் வந்து இண்டிகேட் பண்ணுது. அண்ட் ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் யூஸ் பண்ணுறப்போ அந்த சார்ஜிங் பேடை சுற்றி இருக்க லைட் வந்து பிளிங்க் ஆகுது. அதுவும் நல்லாயிருக்கு. தென் ஃபைனலாக வந்து பேட்ரி இண்டிகேட்டர். அதாவது பேட்ரி சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ராக்ரஸ் பார் ஷோ ஆகுது. இது வந்து நம்ம ஃபோனை வந்து ஷேக் பண்ணுறப்ப வந்து அந்த பார் வந்து இண்டிகேட் ஆகுது. பட் இதை மட்டும் போதுமானு கேட்டோம்னா அதை நம்ம ஃபுல் ரிவ்யூவில் தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ப்ராசர். Snapdragon 778G+ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிபிக்கு Adreno 640L இருக்குது. Android 12 மேலே அவங்களோட Nothing OS பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் 3 years ஆஃப் மேஜர் அப்டேட், 4 years ஆஃப் செக்யூரிட்டி பேட்ச், 2 months ஒன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது ஓகே தான். பட் ப்ராசர் வந்து ஒரு மிட் ரேஞ்சில் ஹையர் எண்ட் ப்ராசர் தான். இது எந்த அளவுக்கு அவங்க ஆப்டிமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு UFS 3.1 ஸ்டோரேஜ் இருக்குது. நெக்ஸ்ட்டு கேமரா. டுவெல் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. இதுவே ஒரு நல்ல விஷயம் தான். 2 MP டெப்த்து, 2 MP மேக்ரோன்னு சும்மா கணக்கு காட்டலை. ப்ரைமரி கேமரா 50 MP Sony IMX766 சென்சார், f1.9 அப்பர்ச்சரில் OIS சப்போர்ட் இருக்குது. இதை நம்ம நிறைய மொபைலில் பார்த்துட்டோம். இது ஒரு நல்ல அவுட்புட் கொடுக்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்க கேமரா தான். நல்ல அவுட்புட்டும் கொடுக்குது இந்த நத்திங் ஃபோனு. நல்ல டீட்டெயிலிங்கோட நல்ல அவுட்புட் தான் வருது. இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாமே நம்ம பழைய வீடியோஸ்லேயே பார்த்துருக்கோம். நம்ம ப்ரெடிக்ட் பண்ணாதது இந்த செகண்ட் கேமரா தான். 16 MP எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இன்னொரு 50 MP கொடுத்துருக்காங்க. சாம்சங் JN1 சென்சார், f2.2 அப்பர்ச்சரில் 114 டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூ. இதில் வந்து அவுட்புட்டும் நல்லா தான் இருக்குது. இன்னொரு நல்ல விஷயம், ரியரில் இருக்க கிளிப் இன்டர்ஃபேஸ் லைட் ஃபில் பண்ணி இமேஜஸ் எடுக்கலாம். அடுத்து வீடியோக்கு 4K 30 fps சப்போர்ட் இருக்குது. டுவெல் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ நல்லா தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நத்திங் ஈவெண்ட்டே வந்து இந்த நத்திங் ஃபோன் ஒன்றில் எடுத்தது தான். ஏன் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. கேமராவில் எடுத்த மாதிரி தெரில, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஸ்டீரியோ ஸ்பீக்கருக்கு 3.5 mm ஜாக் கிடையாது. அப்புறம் பேட்டரிக்கு 4500 mAh கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. 33 watts PD சப்போர்ட் இருக்குது. 15 watts வயர்லெஸ் சப்போர்ட், 5 watts ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக ப்ரைசிங். பேஸ் வேரியன்ட்டு 33,000 லான்ச் பண்ணியிருக்காங்க. 8GB 128GB 33,000, 8GB 256 35, 12 256 38,000. ப்ரீ ஆர்டர் பண்ணவங்களுக்கு 2K லெஸ் ஆகும். ப்ளஸ் அடிஷ்னலாக 1000 ஆஃபர். ஸோ பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட் வந்து 30,000 லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கார்டு ஆஃபர் போக 28,000 வரும். பிளாக் அண்ட் ஒயிட்னு 2 கலர் வேரியன்ட். இந்த ப்ரைஸ்க்கு ஆல்ரெடி நமக்கு 870லே ஒரு 4-5 மொபைல் இருக்குது. அது பத்தாதுன்னு IQ 9 SE இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 888லே இருக்குது. மேபி இதை கொஞ்சம் இன்னும் அக்ரெசிவாக லான்ச் பண்ணியிருக்கலாம். இதோட ப்ரைஸிங் பார்த்தப்போ கூட மனசை தேத்திட்டு போயிடலாங்க. ஆனால் அந்த டிரான்ஸ்பரண்ட் பம்பர் கேஸ் 1500, டெம்பர் கிளாஸ் 1000, 45 வாட்ஸ் சார்ஜர் 2500. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து 40,000 இதை வாங்க போகிறீங்களா? இந்த ப்ரைஸுக்கு இது எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும்னு தெரில. மேபி இந்த கேமரா, டிஸ்பிளே, கிளிப் இன்டர்ஃபேஸ் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருந்தாலும் இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு பார்த்தோம்னா அதை நம்ம ஃபுல் ரிவ்யூவில் மொபைல் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் வர்ற அவுட்புட்டு, OS எந்த அளவுக்கு வந்து ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஸ்டாக்கிஸாக இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ மொபைல் வந்ததும் கண்டிப்பாக அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ வீடியோ வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், see you, bye bye மக்களே.